வணக்கம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் சாதனை புரிந்து மாருதி சுசுகி நிறுவனத்தின் செலிரோ மாடல் கார் வாங்கி சாதனை படைத்துள்ளார் 21 வயது இளம்பெண் ஒருவர். அவரை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு இதோ. மதுரை மாவட்டம் வில்லாபுரம் பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் கண்ணன் ராசாத்தி தம்பதிகளின் மகள் 21 வயதுள்ள ஐஸ்வர்யா. இவர் டிரான்ஸ் இந்தியா கார்ப்பரேட் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலமாக தனது நட்பு வட்டார துணையோடு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் தனது திறமையாலும் விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் செலிரோ கார் வாங்கி இருக்கிறார். இந்த நெட்வொர்க் மூலம் தான் மட்டும் கார் வாங்காமல் அவரது அணியில் உள்ள மற்றொரு நபரையும் கார் வாங்க வைத்திருக்கிறார். 21 வயசுல இந்த வாய்ப்பை நான் எடுத்தேன். படிச்சு முடிச்சுட்டு வாய்ப்பு தேடும் போது தான் முன்பின் முகம் தெரிய நபர் மூலயமா எனக்கு அறிமுகமாச்சு இந்த வாய்ப்பு. ஸோ எனக்கு இந்த பிஸ்னஸ் பிடிச்சிச்சு. நான் வீட்டில் போய் சொன்ன உடனே இந்த பிஸ்னஸை எங்கள் வீட்டில் புரிஞ்சுக்கல, வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இந்த பிஸ்னஸ் மேலே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நான் மறுநாள் எடுத்தேன். ஸோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் முடிவில் நான் இருக்கேன். நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சொல்லுவாங்க, இது ஆகாது போகாது, இது ஜென்ஸாக மட்டும்தான் பண்ண முடியும், லேடிஸாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் என்னோடய விடாமுயற்சினாலும் தொடர்ந்து நான் பண்ணி ஒரு 1.5 வருஷம் முடிவில் இருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆக காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான். கம்பெனி பிராண்டடாக இருந்துச்சு, அண்டு வந்து ப்ராடக்ட்ஸ் கரெக்டாக இருந்துச்சு, அண்டு என்னை வழிநடத்தக்கூடிய லீடர்ஸ் வந்து கரெக்டாக இருந்தாங்க. என் லீடர்ஸ் யார் பார்த்தீங்க அப்படின்னா செலியன் சார், சிவா சார், முருகன் சார் என்னை கரெக்டாக வழிநடத்தி கொண்டு போனாங்க. டாப் லீடர்ஸ் முதற்கொண்டும் ஸோ ராஜன் சார் உட்பட எனக்கு கைடன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால தான் இந்த பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா ஆக முடிஞ்சு. இந்த காரை அவர் வாங்கும்போது தனது பெற்றோர், தனது லீடர்கள் மற்றும் பிசினஸ் நண்பர்களுடனும் கேக் வெட்டி ஸ்வீட் கொடுத்து மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் இந்த காரை அவர் வாங்கியது மிகவும் நெகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் தனது வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் உயர்தர உணவகத்தில் உணவளித்தும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். உழைப்பு, தன்னம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சு இந்த 1.5 இயர்ஸில் அவங்க மேக்ஸிமம் லீவ் போடாத நாட்கள் தான் அதிகம். தொழில் தான் முக்கியம். எனக்கு தெரிஞ்சு தொழிலில் எல்லாராலையும் வெற்றி பெற முடியும். அந்த தொழிலை எதை எங்கே வைக்கணும் அப்படின்ற விஷயம் தான். ஒரு மனுஷனுக்கு 3 விஷயம் வேணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தொழில், 2வது ஃபேமிலி, 3வது என்ஜாய்மெண்ட். அவங்க நிறைய பேர் எதை எங்கே வைக்கணும்னு பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ஃபஸ்ட்டு தொழிலை பார்த்தாங்க, 2வது தான் ஃபேமிலியை பார்த்தாங்க, 3வது தான் என்ஜாய்மெண்ட் பார்த்தாங்க. பணம் சம்பாதிப்பதற்கும் சாதனை புரிவதற்கும் வயது தடையில்லை என்பதற்கு 21 வயது ஐஸ்வர்யாவே சாட்சியாக திகழ்கிறார். இளம்பெண் ஐஸ்வர்யா நெட்வொர்க் மூலம் மென்மேலும் பல சாதனைகள் படைக்க வின்ஸ் நியூஸ் குழுமம் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.